வருஷம் நானும் என் ஒய்ஃப் ஒரு ட்ரெக்கு போயிருந்தோம். அங்கே தான் அந்த மெக்கானிக்கை மீட் பண்ணேன். பஞ்சி ஜம்பிங் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் வச்சிருந்தோம். அதுதான் நான் பண்ண தப்பு. எப்போ கிளைமேட் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. நைட் நேரத்தில் லாரி டிராஃபிக் தவிர டிராஃபிக்கும் இருக்காது. ஒரு 50 கிலோமீட்டர் அந்த பக்கமும் இதுவும் இல்லை, இந்த பக்கமும் இதுவும் இல்லைங்கிற மாதிரி இடத்துல நடுவில் மாட்டிக்கிட்டோம். பைக் வந்து பிரச்சனையாக நின்றுச்சு அப்படின்னா ஒரு லேடியோட அந்த மாதிரி இடத்துல நிற்கிறத விட ஒரு பெரிய பயம் யாருக்கு என்ன இருக்க முடியும்? ஹாய் கைஸ், நான் உங்கள் பாலா. இன்னைக்கு ஹார்ட் டு ஹார்ட் செக்மெண்ட்டில் நான் கடந்து வந்த ரொம்ப இன்ஸ்பைரிங்கான 2 பீப்பிள் வச்சு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒருத்தர் ஒரு மெக்கானிக், இன்னொருத்தர் ஒரு பார்பர். அவங்க 2 பேரோட பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா அவங்க எவ்வளோ இன்ஸ்பைரிங்காக அவங்க பண்ண விஷயம் இருந்தது அப்படிங்கிறது அவங்கள்ட்ட கடந்து வந்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தான் நான் ரியலைஸே பண்ணேன். அது எவ்வளோ சூப்பர் விஷயம் அவங்க பண்ணது அப்படிங்கிறத. அதனால திருப்பி போய் அவங்கள்ட்ட பேர் கேட்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. ஆனால் அந்த கதைகள் 2த்தையுமே இங்கே ஷேர் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த பதிவு. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி என்னோட லைஃப்பில் என்னை இன்ஸ்பயர் பண்ண சில பீப்புளாக இருக்கட்டும், இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படத்தில் இருக்கிற ஒரு சீனாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறது தான் ஹார்ட் டு ஹார்ட். அதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸும் வந்து ஏதோ ஒன்று தெரிஞ்ச செக்மெண்ட்டில் போடுறோம். அது இல்லாமல் நிறையா ஸ்டோரிஸ் ஸ்டோரி செக்மெண்ட்டில் சொல்கிறோம். இதான் என் சேனல் பண்ணுது. எதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் நானும் என் ஒய்ஃப் ஒரு ட்ரெக்கு போயிருந்தோம். அங்கே தான் அந்த மெக்கானிக்கை மீட் பண்ணேன். அவரை பற்றி கதையை தான் ஃபஸ்ட்டு கதையாக சொல்கிறேன். அவர் எப்படி மீட் பண்ணேங்கிறது. தேராதூன்லேருந்து துங்நாத்னு ஒரு ஸ்னோ ட்ரெக் இருக்குது. அந்த ட்ரெக்கு போகலாங்கிறது தான் பிளானு. ஹிமாலயன் பைக் எடுத்துக்கிட்டு அந்த 2 சைட்லேயும் மணாலி கேரியர்ஸ்னு சொல்லுவாங்க, அதில் பேகெல்லாம் கட்டிக்கலாம். அந்த பேகெல்லாம் கட்டிட்டு நானும் என் ஒய்ஃபும் பைக்கில் தான் போனோம் அந்த ட்ரெக்குக்கு போகிறதுக்கான இடத்துக்கு. தேராதூன்லேருந்தேவே போகிற வழியில் ரிஷிகேஷ் வரைக்கும் உங்களுக்கு ரோடு இருக்கும். தேராதூன்லேருந்து ப்ராப்பராக ரிஷிகேஷுக்கு அப்புறம் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டருக்கு ரோடு இருக்காது. 1 கிலோமீட்டருக்கு ரோடு இருக்கும். 5-6-7 கிலோமீட்டருக்கு ரோடு இருக்காது. ஏன்னா ரோடு எக்ஸ்பான்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால அங்கங்கே ஒரு 7-8 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக ஜல்லி கொட்டி வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு 1 கிலோமீட்டர் ரோடு திருப்பி ஜல்லி கொட்டி வச்சிருப்பாங்க தான் இருக்கும். ஆஃப் ரோடிங் பைக்குங்கிறதுனால அந்த பைக்கில் போயிடலாங்க அந்த பைக் எடுத்ததுக்கான காரணமே. பட் ஸ்டில் வந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்ட முடியும். அதுக்கு மேலே ஓட்ட முடியாதுங்கிறது தான் அந்த இடம் வரைக்கும். திருப்பி அந்த சோப்தா அப்படிங்கிற ஒரு இடம் தான் பேஸ் கேம்ப்பு. அங்கேருந்து அந்த ட்ரெக்குக்கு போக முடியும். அந்த சோப்தா அப்படிங்கிற இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு திருப்பி ரோடு ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடும். அது கிட்ட போகிற வரைக்கும் ரோடு இருக்காது. இப்படிங்கிறது தான் சினாரியோ. இப்போ இந்த மாதிரி சினாரியோவில் போகும்போதெல்லாம் போய் சேர்ந்துட்டோம் கரெக்டாக. திருப்பி வரும்போது என்னாச்சு, எங்களுக்கு ஒரு நாள் அது நாங்கள் இன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிட்டு நாளைக்கு கிளம்பி ரிஷிகேஷ் போயிடலாம், பஞ்சி ஜம்பிங் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் வச்சுருந்தோம். பஞ்சி ஜம்பிங் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். இன்றைக்கி ட்ரெக்கு சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நைட்டு இங்கே தங்குறதுக்கு பதிலாக இப்போயே கிளம்பினா நைட்டுக்குள்ளே ரீச் ஆகிடலாங்கிற பிளானில் என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்து அன்றைக்கி ட்ரெக்கு முடிஞ்ச உடனே அப்படியே கிளம்பி நம்ம ரிஷிகேஷ் போயிடலாம், பைக் எடுத்து இறங்கி வரலான்னு வந்தேன். அதுதான் நான் பண்ண தப்பு. அதை நான் பண்ணுற லெவலில் என்னாச்சு, வர வழியில் ஆலங்கட்டி மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஹில்ஸில் இந்த மாதிரி ஹிமாலயன் ஹில்ஸ்லாம் உங்களுக்கு எப்போ கிளைமேட் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஆலங்கட்டி மழை பெய்ய ஆரம்பிக்கவே பைக்கை ஓரம் கட்டி நின்று வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துருச்சு. ஓரம் பண்ணிவிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நானும் என் ஒய்ஃபும். அதுக்கப்புறம் நாங்கள் சோப்தாவோட அடிவாரத்தை ரீச் ஆகும்போதே இட் இஸ் ஆல்ரெடி ஈவினிங். ஒரு 4-4:30 மணி இருக்கும். 4-4:30 மணிக்கு அந்த இடத்த ரீச் ஆகிறோம். இப்போ வந்து பைக்கோட செயின் கிட்ட இருந்து கரெக்டுன்னு சத்தம் வருது. செயின் ஸ்ப்ராக்கெட் பிரச்சனை. ஆனால் ஹில் இருந்து கியர் கண்ட்ரோலில் ஓட்டு வந்ததில் அதில் தான் பிரச்சனை வந்துருச்சா என்னன்னு ஒரு பயம். நான் பெரிய மெக்கானிக்கல் அறிவு இருக்கிற ஒரு ஆள்னு சொல்ல முடியாது. நானே இன்ஸ்பெக்ட் பண்ணி சரி பண்ணிடுற அளவுக்கு எனக்கு டேலண்ட் கிடையாது. கண்டிப்பாக எனக்கு ஒரு மெக்கானிக் தேவைப்படுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இங்கே யாராவது மெக்கானிக் கிடைப்பாங்கன்னா ஒவ்வொரு வில்லேஜாக நான் தேடிட்டே போகிறேன். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா ஆல்ரெடி 4:30 ஆகிடுச்சு. நான் எங்கே இருக்கணும், அங்கேருந்து நான் ரிஷிகேஷ் ரீச் ஆகிறதுக்கே ஒரு 4.5 hours, டஃப்பாச்சுன்னா 6 hours வரைக்கும் கூட ஆயிடலாம். இது வந்து ரெகுலராக ஓட்டுற லெவலில். நடுவில் பைக்கில் ப்ராப்ளம் வந்து நான் நின்றுட்டேன் அப்படின்னா லிட்ரலாக டிராஃபிக்கே இல்லாத ரோடு. பகல் நேரத்துலேயே அங்கே வந்து ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு ஒரு வண்டி தான் பார்ப்பீங்க, உங்கள் வண்டியை தவிர்த்து. அப்படிப்பட்ட ரோட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க. நைட் நேரத்தில் லாரி டிராஃபிக் தவிர டிராஃபிக்கும் இருக்காது. ஃபுல் நைட்டு ஒரு ஃபுல்லாக எந்த வித கடை எதுவுமே இல்லாமல் ஒரு 50 கிலோமீட்டர் அந்த பக்கமும் இதுவும் இல்லை, இந்த பக்கமும் இதுவும் இல்லைங்கிற மாதிரி இடத்துல நடுவில் மாட்டிக்கிட்டோம். பைக் வந்து பிரச்சனையாக நின்றுச்சு அப்படின்னா ஒரு லேடியோட அந்த மாதிரி இடத்துல நிற்கிறத விட ஒரு பெரிய பயம் யாருக்கு என்ன இருக்க முடியும்? திருப்பி மேலே போய் மேலேயே ரூம் போட்டுடலாமா, போகிற வேலை வில்லேஜ் இருந்தால் அங்கே ரூம் எடுத்துக்கலாமா, இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சப்போஸ் மெக்கானிக் ஷாப் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுங்கிற லெவலில் அவ்வளோ பதட்டத்தோட ஒரு மெக்கானிக் ஷாப்பை ரீச் பண்ணுறேன். பைக்கில் வந்து 2 பக்கமும் கட்டியிருக்கிற அந்த பேக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் பார்ப்பேன்னு யாராக இருந்தாலும் சொல்லியிருக்கலாம். கழட்டிட்டு திருப்பி நான் கட்டியிருந்தேன்னா அதுக்கு 1 மணி நேரம் ஆயிருக்கும். அவர்கிட்ட என்னோட சினாரியோவை எக்ஸ்பிளைன் பண்ண அடுத்த செகண்ட் புரிஞ்சுட்டு அதெல்லாம் தேவையில்லைன்ட்டாரு. சேர் அடிச்சிருந்தது பைக்கில், ஏன்னா ஆஃப் ரோடிங்கிறதுனால. சேரை க்ளீன் பண்ணிட்டு ஒரு வாட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தாரு. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து மோஸ்ட்லி மேலே இந்த ரொம்ப ஸ்னோ ட்ரெக் தான் போயிருந்தோம். ரொம்ப பனி இருக்கக்கூடிய அளவுக்கு சில்லுன்னு இருந்தனாலையும் ஆலங்கட்டி மழைலாம் நினைஞ்சிருக்கீங்க. வரவையில் நிறையா சேர்லாம் அடிச்சதுனால கிரீஸ் போய் அதுதான் இந்த கரெக்டாக சத்தமே வருது, மண்ணு பூந்துருக்குங்கிறதுனால தான். செயினை ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி கிரீஸ் போட்டாலே சரியாயிரும் அப்படின்னாரு. இது எல்லா மெக்கானிக்கும் பண்ண முடிய விஷயம் தானே. இதனால் அவரே இவ்வளோ இன்ஸ்பைரிங் மெக்கானிக்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு எனக்கு தெரியும். என்னோட சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணாமல் இவ்வளோ சிம்பிளாக சால்வ் பண்ணி கொடுத்ததும் இல்லாமல் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்கும்போது 30 ரூபா அப்படின்னாரு.
நான் ஒரு 50 ரூபாய் கொடுத்துட்டு மீதியை வச்சுக்கோங்க அப்படின்னா எனக்கு மனசே கேட்கல. ஆக்சுவலாக எனக்கு இன்னும் 100 ரூபா கொடுத்தாலும் தகும் அந்த இடத்துல. எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தது. ஏன்னா நான் ரிஷிகேஷில் போட்டுருக்க ரூம் வீணாக போகும், நான் இன்னொரு ரூமுக்கு ரெண்ட் பே பண்ணோம், இது எதுவுமே கூட பிரச்சனை கிடையாது. என் சேஃப்டி அண்ட் என் ஒய்ஃப் சேஃப்டி இருக்குமாங்கிற லெவலுக்கு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா சில சமயத்தில் இந்த சின்ன விஷயம் தான் அந்த பதட்டமான மனநிலையில் இருக்கும்போது ஐயோ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற லெவலில் நிறுத்தி வைக்கும். அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்காம 30 ரூபா ஒருத்தர் கேட்குறாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன இருந்ததுன்னா, அந்த 50 ரூபா அவர் கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து கோவம் தான். இதுக்கு 30 ரூபா தான் ஆகும், 30 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுத்துட்டேன், நீ யார் எனக்கு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு கோவம் அவருக்கு வந்தது. திருப்பி கொடுத்தே தீர்வேன்னு சொன்னார். நான் திருப்பி வாங்கிக்காம அவர் கையில் சேஞ்ச் இல்லை, பக்கத்து கடையில் போய் சேஞ்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்குள்ளே வண்டி எடுத்து நான் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்து திருப்பி கொடுத்தாரு. அவர் பேரை கூட நான் ஞாபகம் வச்சுக்கல, ஏன்னா எனக்கு அப்போ வந்து இந்த பதட்டம் ரிஷிகேஷ் டைமுக்கு ரீச் ஆகணும் இதெல்லாம் மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரீச்லாம் ஆகிட்டு திருப்பி சென்னையெல்லாம் வந்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கரமான ஒரு தாட் அவரை பற்றி ரொம்ப நாளைக்கு இருந்துகிட்டே இருந்தது. காரணம் என்னென்னா, என்ன ஒரு தாட் ப்ராசஸில் இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஒரு வண்டி வந்துட போகிறது இல்லை, அந்த ரோட்டில் வர வண்டியே கம்மி தான், அந்த வில்லேஜில் இருக்கிற வண்டி அந்த ரோட்டில் வர கம்மி வண்டி தான் அவர் சர்வீஸ் பண்ணுறாரு. நான் திருப்பி ஒரு ரிப்பீட்டிங் கஸ்டமர் இருக்க வேணாம், அதனால் என்ன ஸ்கேம் பண்ணி ஒரு 100-150 ரூபா நான் சிச்சுவேஷன் யூஸ் பண்ணி வாங்கியிருக்கலாம். நானேவே எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க ரெடியாகவும் இருக்கேன். இந்த வேலைக்கு இதுதான் தேவை, என்னோட தேவைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற லெவலில் எடுத்துக்கிறது என்ன ஒரு பக்குவமான மனநிலையாக இருக்கணும். அது ஒரு ஏமாளித்தனம் நான் சொல்லவே மாட்டேன். இன்ஃபேக்ட் அதுதான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஒருத்தங்க வச்சுக்கக்கூடிய மனநிலை. காரணம் என்னன்னா, அந்த 30 ரூபாய்க்கு மேலே அவர் 50 ரூபான்னு ஆசைப்பட ஆரம்பிச்சாருன்னா அது எங்கே நிற்கும்? அவர் அங்கேயே இருக்க வேணாமே, அவர் கிளம்பி சென்னைக்கு வந்து கூட கராஜ் போட்டு இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம்னு யோசிக்கலாம். அப்படி இல்லாமல் நான் இங்கே இருக்கேன், இங்கே வரப்போகிறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலில் மைண்ட் ஸ்பேஸ் அப்படி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒருத்தர் ஸ்கேம் பண்ணி ஒருத்தர் ஏமாற்றி காசு சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு நினச்சது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நம்ம இந்த 5 ரூபா டாக்டர், ஒரு போலீஸ்னால் லஞ்சம் வாங்காமல் இருக்கிறவங்க இப்படிங்கிறவங்களெல்லாம் நம்ம பாராட்டுறோம். போலீஸ் லஞ்சம் வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு போலீஸ்க்கு ஒரு நேர்மை தேவைப்படுது. 5 ரூபாய்க்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒரு டாக்டருக்கு ஒரு நேர்மை தேவைப்படுது. அந்த நேர்மையை இந்த ஸ்ட்ரீம்லலாம் இருந்தால் மட்டும் தான் நம்மளோட பாராட்டணும்னு அவசியம் இல்லைல்ல. அந்த நேர்மை ஒரு மெக்கானிக்கிட்ட கூட பார்க்க முடியும் அப்படிங்கிற நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஃபேக்ட் சென்னையில் என் பைக்கில் ஒரு பிரச்சனை வந்தபோது, இவ்வளோ பெரிய பிரச்சனை கூட கிடையாது, அகைன் எனக்கு மெக்கானிக்கல் அறிவு பெருசாக இல்லாததுனால என்னால் கண்டுபிடிக்க முடியல. என் பைக் திடீர்னு நின்றுச்சு. ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்ட பக்கத்தில் இருக்கிறதுக்கு வந்ததில் அவரையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவர் வந்து ஒரு 100 ரூபா வாங்கினார். பக்கத்துலேருந்து வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ கீழே குனிஞ்சு ஒரு ஸ்க்ரூ மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு பைக்கை திருப்பி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது என்னன்னு கூட எனக்கு இப்பயும் தெரியல. ஏன்னா ஆனால் அவருக்கு வாங்கின காசை நான் ஏன் தப்பு சொல்ல மாட்டேன்னா, அவர் அந்த சர்வீஸ் பண்ணதுக்கு அந்த காசை வாங்கலை, என்ன ப்ராப்ளம்னு பார்த்து கண்டுபிடிச்சது தான் அவருக்கு அந்த கூலியை தரும். ஆனால் அவரை நான் தப்பு சொல்ல விரும்பல. அவருக்கு ஃபிக்ஸ்ட் எக்ஸ்பென்ஸ் இருந்திருக்கலாம், என்ன வேணால் இருந்திருக்கலாம். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி அதில் ஒரு 100 ரூபா வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பீப்புள் இருக்கும்போது, கம்மி வண்டி வந்தாலும் இந்த வேலைக்கு நான் 30 ரூபா போகிறேன், எனக்கு அதிகமாக கொடுத்தா கூட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி ஒரு மனப்பக்கம் வந்துடணும். அதனால் அவரை பற்றி இதில் பேசணும்னு நினச்சேன். அவரோட பேர் தெரியாட்டியும் அப்படிப்பட்ட ஒரு பர்சன் என்னை இன்ஸ்பயர் பண்ணாங்க, உங்களையும் இன்ஸ்பயர் பண்ண முடியும் நம்பி தான் அவரோட கதையை ஷேர் பண்ணிக்கிறேன். அவரை பற்றி நான் ரொம்ப யோசிக்கும் போது எனக்கு இன்னொருத்தர் ஞாபகம் வந்தார். அவர் யார் அப்படின்னா, நான் எம்பிஏ பண்ணிட்டு இருந்தேன் நாக்பூரில். என் காலேஜ் வந்து 35 கிலோமீட்டர் வந்து சிட்டியிலேருந்து தள்ளி இருக்கும். நாக்பூர் சிட்டியிலேருந்து என் காலேஜ் 35 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். எங்களுக்கு ரெசிடென்ஷியல் கேம்பஸ். நான் ஈஸியாக சிட்டிக்கு போயிட்டு வர முடியாது, என்கிட்ட பைக் கீக்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. நான் வந்து அங்கே இருக்கிற ரூட் பஸ் ஏறி தான் போயிட்டு வரேன். எனக்கு அவ்வளோ ஹிந்தியும் தெரியாது அந்த பாயிண்ட் இன் டைமில். ஹிந்தி தெரியாமல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டு வரது பெரிய வேலை. எனக்கு இப்போ வந்து பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூஸ்க்கு செஷன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. ஹேர் கட் பண்ணணும். ஏதோ ரீசன்னால கொஞ்ச நாளாக எங்கள் காலேஜுக்கு ரெகுலராக சிட்டிலேருந்து விசிட் பண்ணுற பார்பர் வந்து வரல. அவருக்கு ஏதோ பிரச்சனைங்கிறதுனால ஹேர் கட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு தான் போகணுங்கிற ஒரு நிலைமை இருந்தது. பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் போய் ஹேர் கட் பண்ணிக்கலான்னு போனதும் வந்து அந்த வில்லேஜில் எனக்கு ஹேர் கட் பண்ணி விட்டவர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி விட்டார், நீட்டாக பண்ணி விட்டார். இந்த பெட்டி டப்பா மாதிரி வச்சு அதுக்குள்ளே வச்சு ஹேர் கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் அது. ஃபுல்லாக ஹேர் கட் பண்ணிட்டு பிஎட்லாம் ட்ரிம் பண்ணி எல்லாம் பக்காவாக பண்ணி முடிச்சவர் எவ்வளோன்னு கேட்டால் 30 ரூபா அப்படின்னாரு. சிட்டிலலாம் நம்ம ஹேர் கட் பண்ணிக்கலாம் இன்னுமே காஸ்ட்லியாக இருக்குமே, ஹேர் கட் அண்ட் சேவ் பண்ணிட்டு ஒரு 30 ரூபா வாங்கிக்கிறேன்னு மனசு கேட்காம அதே விஷயம் தான் அங்கேயும் நடந்தது. எனக்கு இந்த இன்சிடென்ட் தான் அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்துச்சு. அவருக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தேன் அதே மாதிரி. ஏன்னா எனக்கு அப்போ பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூ இருந்தது, இன்டர்வியூக்காக நான் ஹேர் கட் பண்ணி தான் ஆனோம். இவர் மாட்டேன்னு சொன்னால் நான் சிட்டிக்கு போயிட்டு திருப்பி வந்திருக்கணும், அதுக்கு நிறையா செலவு இருந்திருக்கும், அலைச்சல் இருந்திருக்கும். அந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பக்கத்து வில்லேஜ்லேயே இருந்தவர் பண்ணி விட்டார். நமக்கு வேலை முடிஞ்சது, 50 ரூபா கொடுப்போம், என்ன இப்போ வேலையும் நேர்த்தியாக பண்ணியிருந்தா நல்லா இருந்தது ஹேர் கட்டு. ஒரு புது பார்பர்கிட்ட போகிறது நம்ம மெயினாக பயம் வருது என்னென்னா, நம்மளோட வேண்டிய ஸ்டைலை கெடுத்து விட்டுருவாங்களோ, நம்ம இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணாமல் இருந்துருவாங்களோங்கிறது தான். பக்காவாக பண்ணார். 50 ரூபா கொடுத்து அவராலே அதை ஏற்றுக்க முடியல. என்ன சார் 50 ரூபா கொடுக்குறீங்க, கூடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆர்கியூ பண்ணார். என்னால் என்னோட இந்தியை தாண்டி என்னால் ஆர்கியூ பண்ண முடியல. 50 ரூபாய்க்கு அவருக்கு பண்ணி விடுறதுக்கு 50 ரூபாய் வாங்கிக்கிறதுக்கு மனசு கேட்காதனால சரி ஓகே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு
என்னை வந்து நான் கிளம்புறேங்கிற விடமாட்டேன், நான் உனக்கு ஒரு ஆயில் மசாஜாவது பண்ணி விடுவேன்னு சொல்லிட்டு அவர் நவரத்ன ஆயில் எடுத்து எனக்கு மசாஜ் பண்ணி விட்டாரு. அவர் ஊற்றின ஆயிலுக்கே 50 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே ஒரு பார்லரில் பண்ணணும்னு நினச்சா அவ்வளோ ஆயில் ஊற்றி லிட்டரல் 15-20 நிமிஷம் மசாஜ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அவரும் ஏன் என் மைண்டில் நின்று போயிட்டே இருக்காரு அப்படின்னா, இங்கே இருக்கிற ஒரு சொபஸ்டிகேட் சலூனுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு ஹேர் கட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஒரு 5 ரூபா சேர்த்து கொடுக்கலங்கிறதெல்லாம் விட்டுருங்க. அந்த சலூனில் ஒரு சின்ன மசாஜோ ஒரு ஹேர் வாஷ் மசாஜ் கூட விட்டுருங்க, ஹேர் வாஷ் பண்ணி விட்றதுக்கு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ்னா மேக்ஸிமம் சலூன்ஸில் சொல்லுவாங்க. அப்படி நம்ம வந்து அவ்வளோ வணிகத்துவமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இது வந்து ஒரு ரொம்ப அவரால் ஏற்றுக்க முடியல. 20 ரூபாய் எப்படி நான் ஒரு வேலை செய்யாமல் எடுத்துக்குவேன், இந்த வேலைக்கு எனக்கு இந்த காசு, ஒரு வேலை செய்யாமல் இந்த 20 ரூபாய் எப்படி வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸோட அங்கே அந்த மசாஜ் அவர் பண்ணி விட்டார். இந்த 2 பேருமே எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தாங்க. ஏன்னா வந்து அகெயின் இவங்க 2 பேர்ட்டையுமே என்னை இன்ஸ்பயர் பண்ண என்ன விஷயம் அப்படின்னா அவங்களோட நேர்மை. அந்த நேர்மை எல்லா துறையிலும் இருக்கணும்ல. அந்த நேர்மையோடு இருக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு எதிர்க்கிற ஒருத்தர் வந்து வாவ் அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்குது அப்படிங்கிறது அவங்க 2 பேரை பார்த்து தோணுச்சு. ஸோ நம்ம என்ன துறையில் இருக்கோங்கிறது மேட்டர் இல்லை, நம்ம ஒரு நேர்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறத இவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்டேன். அது உங்களுக்கும் பாஸ் ஓவர் பண்ணலாம்னு நினச்சேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 2 பேரை பற்றி 4 பேருக்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.